ஹலோ கைஸ், நான் உங்கள் ஏர்சம் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வேறு லெவலான ரூம் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, நம்மளுக்கு ஆப்போசிட்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்டு, அதுவும் நம்ம யூடியூப் சேனலில் நானும் அவரு தான் இனிமேல் கண்டென்ட் வேறு லெவலில் போட போகிறோம். ஓகேங்களா, அவர் சும்மா பாபு ரூம் மேட்ச் போடலாம் அப்படின்னாரு. போன ரூம் மேட்ச்சு சும்மா வேறு லெவலில் ப்ளே பண்ணாருன்னு சொல்லணும். இந்த ரூம் மேட்ச் பாருங்கள் வேறு லெவலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஏன் கட் பண்ணிட்டுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நெட்ஒர்க் ப்ராப்ளம்னால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே நெட்ஒர்க் ப்ராப்ளம் தான். அது வேறு விஷயம் அப்படி தான் சொல்லிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா குளோவில் சுற்றி போடும், எங்கே ஒன்றுமே தெரிய மாட்டேன். அப்படி பார்க்குறேன் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இதை பற்றி பேசலாம். என்னடா இதை பார்ட்னர்ஷிப் அப்படி நீங்கள் சொல்கிறேன் அப்படின்னீங்க, அதை பற்றி பார்த்துடலாம். ஓகேங்களா, என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேனலை வச்சுருந்தாரு. அவ்வளோக்கும் சப்போர்ட் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், இல்லை எனக்கு மாமன்னு சொல்லலாம். ஓகேங்களா, நாங்கள் 2 பேர் தான் டெய்லி வேறு லெவல். நம்ம பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாள் விட்டு 3 நாள் விட்டு தான் வீடியோஸ் போடுறதுனால அவருக்கு ஹெல்ப் கேட்டிருந்தோம். அதனால் அவர் போடுறனாரு. இங்கே பார்த்தீங்கன்னா 2 டேபு அப்பயும் இல்லை. ஓகே, இது சும்மா ஃப்ரெண்ட்லி மேட்ச் தான். நான் அப்புறம் அவர் கூட இந்த மேட்ச் நான் தோத்துட்டுனா அடுத்த மேட்ச் ரிவெஞ்ச் எடுக்கலாம். யார் இந்த மேட்ச் ஜெயிப்பாங்கன்றது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஓபி ஷாட் அடிச்சோம், அதை பார்த்தீங்கன்னா பேசவே இல்லை. ஓகேங்களா விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குளோவால் கேட்டிருக்காரு. அப்புறம் போய் குளோவில் கொடுத்துருவோம். ஓகேங்க, குளோவில் கொடுத்தாச்சு, எடுத்துக்கிறோம். அவர் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்டு. ஓகே, அவர் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐடியில் கண்டென்ட் எடுத்து நம்ம சேனலில் போடுவார். அவர் வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகேங்களா, இன்றைக்கி போட மாட்டார், இன்னும் இந்த வீக் முடிஞ்ச பிறகு போடுவார்னு நினைக்கிறேன், மண்டேலேருந்து. ஓகேங்களா, இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 ரூம் மேட்ச் நேற்று வந்து பார்த்திங்கன்னா டியோ விளாண்டோம். அந்த மேட்ச்சு நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். இல்லை இந்த மேட்சோட ரிவெஞ்சு கூட வரலாம் வாய்ப்பு இருக்குது. அவர் ரிவெஞ்சு எடுத்தாலும் சரி, நம்ம ரிவெஞ்சு எடுத்தாலும் அது 2 வரும்னா. ஓகேங்களா, இது பார்த்திங்கன்னா 2வது மேட்ச் தான். ஃபஸ்ட் மேட்ச் பார்த்திங்கன்னா நம்ம அடிச்சிட்டோம், அது நாளைக்கு போடுறோம். இன்றைக்கி இந்த மேட்ச் போடுவோம். ஓகேங்களா, இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மேட்ச், இந்த மேட்ச் தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. அது பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா டஸ்டிக்கில் வேறு லெவல் பிளேயர்னு சொன்னோன்னா இல்லையா. டஸ்டிக் இல்லை, M8 M1887. ஓகே, அந்த இது மேட்ச் விட்டு இந்த மேட்ச் வந்தாச்சு. ஓகேங்களா, அந்த மேட்ச் பற்றி பேசாமல் இந்த மேட்ச்சில் ஒரு ஐடி அவங்க பார்த்தீங்கன்னா தலையில் பாருங்கள் அந்த ஹெல்மெட் எப்படி பிடிச்சி ஓடிங்க, எங்கே இருக்கான்னு தேடுற ஆளே காணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளூக்கில் அடிச்செல்லாம் பார்த்தா ஐயோ பாய் எங்கே சுற்றிட்டுமே. ஓகே, ஓடி வேறு லெவல் பிளேயர் தான். ஓகேங்களா, அவரை பற்றி பேசும்போது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துல பெல்லைக்கு நம்ம போடுற வீடியோஸும் இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் எவ்வளோ லைக் டார்கெட் வைப்போம். அதுக்கு மேலே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல்லாக. ஓகேங்களா, ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம 3 ஃபிங்கரில் விளையாட ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம். அதனால தான் கொஞ்சம் திக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா, அது ஃபோன் ஒரு செம்மலாக. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஜோனில் எலிமினேட்ரு, 2 மேட்ச் ஜோனில் எலிமினேட்ரு. ஃபஸ்ட்டு மேட்ச் அவரு இல்லை, இது நம்மளே தான் எலிமினேட் ஆகிட்டோம். சரி விடுங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் ப்ராப்ளம், அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகிட்டோம். ஓகே, அது பார்த்திங்கன்னா நாங்கள் மேட்ச்சில் வந்தோடனே ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்திங்கன்னா எலிமினேட் அப்படியே குதிக்கும் போது எலிமினேட் ஆகிட்டோம். அந்த ரவுண்டு வேறு மாதிரி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ஓடிக்கொண்டிருக்கோம் சுற்றுக்கண்ணால் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஐயோ எங்கே இருக்கிறாங்க பாருங்கள். குளோல் எப்போ போட்டது இப்போ உள்ளது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃபோனில் பக்கம். அங்கே பாருங்கள், எகிரி ஓடுறேன் டம் வெறித்தானம் சும்மா வேறு லெவலில் அடிக்கிறாரு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிக்க மாட்டோமா. அவர் பார்த்தீங்கன்னா 5 ரூபா மடமடம்னு போயிட்டார். ஐயோ பாய் சாப் என்ன பண்ணுவோம் அப்படி போயிட்டு அப்படின்னு கேட்டுருந்தேன். அப்புறமேட்டு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம அடிப்போம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த மேட்ச் என்ன ஆகுன்றதை மறக்காமல் கீழே கிளம்புவோம். ஓகேங்களா, அவர் பார்த்தீங்கன்னா இனிமேட்டு அவரும் நானும் தான் இனிமேல் கண்டென்ட் எடுத்து வீடியோ போட போகிறோம். ஓகேங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா கோல் விழவே இல்லை, செம்ம பக்கு. இது ஃப்ரீ ஃபயரில் பக் ஃபயர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சொல்லிட்டுருக்கீங்க ஃப்ரீ ஃபயரில் பக் ஃபயரில். இது பார்த்தீங்கன்னா பக் ஃபயர் அவங்க சிட்டை போட்டு அழுத்தும் இல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் அன்றைக்கி போடுற வீடியோ மட்டும் பார்த்து யாரும் தெரியும். செம்ம பக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம பக்கா இல்லை நெட்ட ப்ராப்ளம் இன்னும் கர்நாடகா இது பார்த்தீங்கன்னா எனக்கு செம்ம காமி அழுத்து இன்னும் வீடாக இங்கே ஒரு அழுத்து அப்பா ஒரு வழியாக சுற்றி போட்டாச்சா அப்படிங்கிற மாதிரி. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவர் வாய்ஸ் எப்படி இருக்குது, அவர் கேம் பிளே எப்படி இருக்குது, அவர் பேர் பார்த்தீங்கன்னா ST லவர். ஓகேங்களா, அவர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலான பிளேயர்னு சொல்லலாம். ஓகேங்களா,
ஒன் டைமில் வேறு லெவல் அடிப்பாரு. ஓகேங்களா, நம்ம ஃபோன் பார்த்தீங்கன்னா இன்னும் வாங்கிடுவோம், இன்னும் ஒரு 5 மந்த்ஸில் வாங்கிடுவோம் ஃபோன். ஓகேங்களா, 5 மந்த்ஸில் 3 மந்த்ஸ் 4 மந்த்ஸ் ஓகே வாங்கிடலாம். வாங்கிட்டு வந்து அப்புறமேட்டு வெறித்தனமான கண்டென்ட் வெறித்தனமான வீடியோஸ்லாம் வரும். அப்போ தான் அங்கே போய் ட்ராக் ஆச்சு. ஆனால் வீடியோஸ் இதுதான் பக் ஃப்ரையர் என்று தம்ப்லைனில் வைத்த ஏஆர் கேம். ஓகேங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இருக்க சும்மா சப்பு சப்புன்னு அழுத்தி விட்டாச்சு. வேற மேட்ச் முடிச்சா இல்லை முடியல அழுத்தி புட்டி மாப்பிள்ள அழுத்தி புட்டி அவங்க இவ்வளவு நம்மகிட்ட அழுத்தி புட்டி வேற லெவலில் பூயோ அழைச்சி பூயோங்கிற ரவுண்டு வின் பண்ணிருக்கோம். வேற லெவல் முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு வந்தாச்சு. அடுத்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பிடிச்சி போட்டார். ஐயோ என்னவோ பண்ணுறேன் அப்படின்றது எனக்கு செம்ம காமெடி ஆச்சு. வேற லெவல் கேம் பிளேலாம் சொன்னோம். பார்த்தீங்கன்னா வெளில வந்தாலே மண்டை தூக்கி விட்டுறாரு தலைவர். அவரு கூட யாரெல்லாம் ரூம்மேட் பண்ணி நாளைக்கு அவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவா. ஓகேங்களா, நமக்கெல்லாம் புதுசாக வந்து மறந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கலாம். பெல்லுக்கு ஆகணும். நம்ம போகிற ஒரு இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷன். ஓகே செம்ம டேமேஜ் ஆகிடுச்சு. ஓட மினிட் வேறு கன்சல்ட் பண்ணி அட்டிடா மாப்பிள்ள போடு வேற லெவல். இதெல்லாம் ஒரு 7 டிக்கெட் ஐயோ போச்சா அப்படின்னு நினச்சேன். ஆனால் வேற லெவலில் ஒரு ஓபியை போட்டு அட்டி நின்றுச்சு. கொஞ்சம் எமோட் போட்டாச்சு. ஓகேங்களா, இந்த மேட்ச்சில் பாருங்கள் இது ஏன் பக் ஃபயருங்கிறது இந்த மேட்ச்சே நிரூபிச்சிருக்கோம் உங்களுக்கு. ஓகேங்களா, நல்லா தான் கேம் ப்ளே பண்ணுறப்போ ஆனால் பக் ஃபயர் ஆச்சு. ஃப்ரீ ஃபயர் ஆகிது பக் ஃபயர். ஓகேங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் தோல்வி அடைகிறோம் அப்படிங்கிறது ஏஆர்ஸ்கேவாயிலிருந்து சொல்லப்படுகிறது. ஓகேங்களா, ஓடிக்கொண்டே வெளில வந்தார். வேற லெவல் பட்டுறா வெறும் 71 பட்டு என்ன காய்ஸ் பண்ணுறது. ஓகேங்களா, இங்கே பார்த்து நீங்கள் ஒரு வாட்டி அட்டு போடுறா பாய்ஸா அரே பாய். இங்கே போய் எங்கே ஒரு ட்ராக் ஐயோ எங்கே போகிறதுல வந்தார். ஐயோ பக் ஃபயர் ஏன் பக் ஃபயர் சொல்கிறேன். இதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துங்க பெல்லைக்கு நான். ஓகேங்களா, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.